வணக்கம். அரவிந்த் கோட் ஃபார்ம் வந்து அரவிந்த் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது இளம் குட்டிங்களை எப்படி வளர்க்குறது அப்படின்னு தான். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக. ஸோ வழக்கமாக குட்டி போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 நாளைக்கு வந்து கம்ப்ளீட்டாக எவ்வளோ பால் வேணாலும் குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அது வந்து ஃபுல்லாக சீம் பால், கொலஸ்ட்ரம்னு சொல்லுவோம். அது எவ்வளோ கிலோ குடிக்குதோ குட்டி வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கழிச்சல் அப்படிங்கிறத இந்த குட்டி வளர்ப்பில் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது வந்து நம்ம எப்படி தவிர்க்கிறதுனா, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த குட்டிங்களை வந்து 2 நாளைக்கு பால் குடித்ததுக்கப்புறம் ஆட்டுக்குடியே அந்த குட்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த கழிச்சல் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குங்க. ஆனால் இப்போ நீங்கள் அந்த குட்டியை வந்து ஒரு 2 நாளைக்கு அப்புறம் காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் குட்டி பால் குடித்ததுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கிரவுண்டு இல்லை பெரிய ரூம் மாதிரி இருந்துக்கும் போது நீங்கள் தனித்தனியாக எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்போது அந்த கழிச்சல் பிரச்சனை கொஞ்சம் குறையுங்க. ஸோ கழிச்சல் வர்றதுக்கான காரணம் வந்து நிறையா இருக்குங்க. ஸோ மண் சாப்பிட்டா கழிச்சல் வரும், இல்லை பால் ரொம்ப எக்ஸசிவாக போச்சுனாலும் கழிச்சல் வரும். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக விளையாட விட்டோம்னா அந்த கழிச்சல் வரதில்லைங்க நம்ம ஃபார்மில். ஸோ இப்போ இது அரௌண்ட் இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 குட்டிங்க இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு 15லேருந்து 20 நாளைக்கு குட்டிங்க தான், எல்லாமே போயர் கிட்ஸ் தான். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு டோட்டலாக ஒரு 3% அந்தளவு தான் எங்களுக்கு கழிச்சல் இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஸோ கழிச்சலுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அது இந்த வின்டர்லேயும் சரி, நம்ம சம்மரில் கூட வந்து கழிச்சல் கண்ட்ரோல் பண்ணிடலாம். பட் இதில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த நீங்கள் விளையாட விட்டிங்கன்னா ஸோ அது ரொம்ப வந்து உங்களுக்கு பால் ஈஸியாக செரிமானம் ஆயிடுதுங்க. ஒரு 15-20 நாளைக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணால் போதும். அதுக்கப்புறம் வந்து தேவையில்லைங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ பால் குடிச்சிட்டு நம்ம ஒரு ரூம்லேயே, சின்ன ரூம்லேயே இருந்தாலும் அதுக்கு ஒன்றும் பிரச்சனை ஆகாது. ஏன்னா அது தீனி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த பாலும் தீனியும் கலந்து அசைக்கு வரும்போது உங்களுக்கு அந்த கழிச்சல் பிரச்சனை வராது, அந்த பால் கழிச்சல் பிரச்சனை வராது. இப்போ இன்னொரு விஷயம் நிறையா பேர் கேட்குறது என்னென்னா, இது என்ன நம்பர் போட்டிருக்கீங்க, எதுக்காக இந்த நம்பரு அப்படிங்கிறது தாங்க. இது வந்து இப்போ ஒரு ஆடு குட்டி போடுதுன்னா எக்ஸாம்பிளுக்கு அந்த ஆடோட உடம்புல வந்து 100ன்னு எழுதுவோம், அந்த குட்டியோட உடம்புலேயும் 100ன்னு எழுதுவோம். ஸோ நமக்கு ஒரு பேட்சில் கொஞ்சம் நிறையா குட்டிங்க வருது, குட்டிங்க ஒரே மாதிரி இருக்குன்னா ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம அந்த நார்மல் ஹேர் டை நம்ம ஹியூமன் யூஸ் பண்ணுறதுல இருக்கு இல்லைங்க, அதில் தான் எழுதுவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 மாதத்தில் ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சிரும். அந்த 3 to 4 மாதத்தில் வந்து நம்ம குட்டிங்களுக்கு டேகிங் சிஸ்டம் போடுறதுனால அப்புறம் இந்த டம்மி நம்பர் நமக்கு தேவையில்லைங்க. ஸோ இது மாதிரி ஒரு சின்ன இதை நம்ம யூஸ் பண்ணால் நமக்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கலர் ரிப்பன் கட்டுவாங்க. பட் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு குட்டியோட ஐடென்டிஃபிகேஷன் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி இதுக்கு தீனி சாப்பிட்டு பழக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 நாள் அதுக்கு ஃபஸ்ட்டு டிவார்மிங் கண்டிப்பாக பண்ணிடணுங்க. ஒரு 25லேருந்து 28 நாளில் நம்ம ஃபஸ்ட்டு டிவார்மிங் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குது. அந்த டிவார்மிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கட் பண்ணி போட்டால் அவ்வளோவா சாப்பிடாதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த வேலி மசால், இந்த சுபாப்புல், இந்த பட்டுப்பூச்சி தலை, அகத்தி, இது மாதிரியான மர வகை பயிரை வந்து ஃபஸ்ட்டு கட்டி தொங்க விடணுங்க. ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடும். ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு சுத்தமாக சாப்பிடாது. அப்படிங்கும் போது நம்ம என்ன குட்டி சாப்பிடவில்லைன்னு வேறு மெத்தடுக்கு போகக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு 2 நாளைக்கு வந்து சுத்தமாக சாப்பிடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக சாப்பிடும். அந்தமாரி ஒரு டே பை டே உங்களுக்கு ஈஸியாக சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. ஸோ கூடவே வந்து ட்ரை ஃபாடர் கடலைக்குடி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கடலைக்குடி போரில் கொண்டு போய் விடலாம். ஏன்னா ட்ரை ஃபாடர் தான் ஈஸியாக சாப்பிட ஆரம்பிச்சிடும் ஃபஸ்ட்டு. ஸோ ஒரு 35 நாள் 40 நாள் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கான்ஸ்டன்ட் ஃபீட் கொடுங்க. ஸோ நீங்கள் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த ப்ரோட்டீன் பர்சன்டேஜ் எல்லாமே ஓரளவு கேல்குலேட் பண்ணி நீங்கள் கொடுங்க. கொடுத்துட்டு 2வது மாதம் ஒரு டிவார்மிங் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி குட்டிங்களை நம்ம ஸ்டார்டிங்கிலேருந்தே நம்ம அந்த ஒரு கழிச்சல் இல்லாமல் கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு ஒரு 3 மாதத்தில் to 4 மாதத்தில் நல்ல வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருங்க. ஸோ இதுதாங்க இந்த குட்டி நம்ம எப்படி வளர்ப்பது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனு. ஸோ நம்ம ஃபார்மில் இந்த ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேறு நிறையா பேர் வேறு மெத்தட் ஃபாலோ பண்ணுறாங்க. இதுமாதிரி நான் பாட்டில் ஃபீடிங் பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ பாட்டில் ஃபீடிங் வந்து நம்ம எல்லா குட்டிக்கும் கொடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஸோ எந்த ஆட்டில் வந்து பால் கம்மியாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறோமோ
அந்த ஆட்டோட குட்டிக்கு மட்டும் கொடுத்தாலே போதும். இல்லை என்கிட்ட பால் ரொம்ப எக்ஸ்ட்ரா இருக்குது, மாடு ஒரு 10 இருக்குது, இல்லை ஒரு மாட்டு பால் வந்து நான் ஆட்டுக்காகவே கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2-3வது நாள்லேருந்து நீங்கள் அந்த பாட்டில் ஃபீடிங் பழக்கணும். 3 நாளைக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம், அது பாட்டில் ஃபீடிங் குடிக்காது. ஏன்னா அதோட அம்மாட்ட குடித்த அந்த பால் மட்டும்தான் குடிக்கும். ஸோ நீங்கள் வேறு ஆட்டில் விட்டாலும் குடிக்காதுங்க. ஸோ பாட்டில் ஃபீடிங் பழக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு 3வது நாள்லேயே நீங்கள் கண்டிப்பாக பாட்டில் ஃபீடிங் பழக்கணும். அது மாட்டுப்பாலாக இருந்தால் கொஞ்சம் காய வச்சு கொடுக்கலாம், இல்லை நான் வேறு ஆட்டில் இருந்தால் பீசி கொடுக்குறேன்னா நீங்கள் பீசி அப்படியே கொடுக்கலாங்க. மாட்டுப்பாலாக இருந்தால் கண்டிப்பாக காய வச்சு ஆற வச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், உங்களுக்கு அந்த டைஜஷனுக்கும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு டயரியா ப்ராப்ளமும் வராதுங்க. ஸோ இதுதாங்க. ஸோ இது மாதிரி நம்ம ரெகுலராக ஒரு சின்ன சின்ன அப்டேட்ஸ் நம்ம ஃபார்ம் பற்றி வேணும், நம்ம எப்படி ஒவ்வொரு மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த யூடியூப் சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு அப்டேட் வேணும்னா நம்ம ஃபார்மை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்த்த எல்லாருக்கும் தேங்க்யூ.